வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூராஜ் 744 FE சேனான் டாட்டாருங்க சேலுக்கு வந்துக்குதுங்க. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வீடியோஸ்லாம் சேலுக்கு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதற்கு நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் ஆல்னு செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர் வீடியோஸ்லாம் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் உங்கள் டாட்டாக்கு சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டாட்டாவோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோங்க. ஓகேங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜுங்க. மாடல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 744 FE வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இந்த வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN15 Z1074ங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 12 2013ங்க. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க, டபுள் கிளச்சுங்க, ரிவர்ஸ் PTO இருக்குதுங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க. இப்போ எக்ஸ்ட்ரா அப்படி சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பம்பர் இருக்குதுங்க, டாப் இருக்குதுங்க, ஹூக் பேட் இல்லைங்க. ஃபிட்னஸ் அப்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 11 2028 வரைக்கும் இருக்குதுங்க. வெஹிக்கிள் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் டாட்டாங்க. இந்த வண்டியோட ஹார்ஸ்பவர்னு பார்த்தீங்கன்னா 48 HPங்க. ஓகேங்க, இப்போ டயரோட கண்டிஷன் சொல்லி பார்க்கலாங்க. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு 60% வரும்னு ஓனாக சொல்லியிருக்கிறாங்க. பெயிண்ட் டச்சப்லாம் இருக்காதுங்க, ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க வண்டி இருக்குது. இந்த வண்டியோட ரேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தரேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி இப்படி உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல் இந்த மாதிரி டிராக்டர் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம ஆல் இன் ஆல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.